Hi friends, welcome to Yasin Infotech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக தல அஜித் வந்து பைக் ரைடிங் போயிருக்காரு. அது வந்து சிக்கிமில் இருக்கிற வாரணாசிக்கு. அங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்களோட பைக் ரைடிங் போயிருக்கும்போது ரோட்டு கடையில் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற ஒரு கடையில் சாட் மசாலா வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அந்த கடைக்காரருக்கு அது அஜித்துன்னு தெரிய வரல. அவர் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிடும் போது தான் அது அஜித்துன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த கடைக்காரர் வந்து அஜித் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அதில் அஜித் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து பன்னாராசி அப்படின்ற ஒரு ஸ்வீட் சாட் மசாலா வகையை வந்து விரும்பி சாப்பிட்ருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்புறமா அது அந்த எப்படி செய்கிறது அப்படின்ற ரெசிபியை வந்து ஃபோனில் ரெக்கார்டும் பண்ணிட்டு போயிருந்தாரா அந்த கடை ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த பிக்சர் வந்ததுலேருந்து அஜித் ஃபேன்ஸ் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அந்த பிக்சரை வந்து நிறைய பேர் வந்து ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ அதிக அளவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். அப்புறம் டேக்ஸ் சம்மந்தமாக ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு செய்யணுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.